வெத்தலை தோட்டத்தெல்லாம் சுத்தி பார்த்திருக்கீங்களா? நான் சுத்தி காட்டுறேன் வாங்க. வெத்தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இந்த மாதிரி கையில் கிள்ள மாட்டாங்க. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டூல்ஸ் இருக்குது. இந்த டூல்ஸை பார்த்தீங்கன்னா இந்த கையில் போட்டு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா வெத்தலையை கிள்ளுவாங்க. இந்த மாதிரி டார்க்காக இருக்கிற வெத்தலையை சாப்பிட்றாதீங்க, ரொம்பவும் காட்டமாக இருக்கும். இதே லைட் க்ரீனாக இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வெத்தலையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். வெத்தலையை சாப்பிட்டா என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, வாய் துர்நாற்றத்துக்கும் ஜீரணமாகறதுக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.